என் செல்லத் தம்பியே, உன்னை 10 மாதம் நான் சுமக்கவில்லையே, என் தாய்ப்பட்ட வேதனையையும் நான் பட்டதில்லையே. அத்தனை பேரும் ஏளனமாய் பேசினார்களே, ஒரு ஆண் வாரிசு இல்லை என்று என் தாயை 4 பெண் பிள்ளையாய் பெற்றாள் என்று ஏளனமாய் பேசினார்களே. என் தாய்ப்பட்ட கண்ணீரும் வேதனையும் என்னால் எப்படி சொல்ல முடியும்? ஆசை தம்பியே, நீ பிறக்க, என் தாய் வயிற்றில் நீ பிறக்க அத்தனை கோவில் குளம் சுற்றி வந்தோமேடா. எனக்கு ஆறுதல் சொல்லக்கூட அப்போது வயதில்லை. நாம் தாய்ப்பட்ட வேதனையும் அவமானத்திற்கும். என் தாய் உன்னை கருவில் சுமக்க தீக்குழி மிதித்து நடந்தேனடா. என் செல்ல தம்பியே, நிச்சயமாய் உந்தன் பிஞ்சு பாதம் என் முகத்தில் பதியுமென்று தீக்குழி மிதித்து நடந்தேனடா. கருவில் வந்தாயடா, எந்தன் தாய் வயிற்றில் கருவாய் வந்தாயடா. என் செல்ல தம்பியே, தவமாய் பெற்ற என் தம்பியே, உந்தன் முகம் பார்த்ததும் இப்பிறவி பாக்கியம் கிடைத்தது என்று கண் கலங்கி நின்றேனடா. எங்களுக்காய் எங்களை காக்க ஆண் சிங்கம் ஒன்று பிறந்ததென்று நாங்கள் ஆணவத்தோடு நின்றோமெடா. தன் கால்பாதம் மண்படாமல் மார்பினிலே தாங்கினோமே. உனக்கன்று என்றால் நாங்கள் துடியாய் துடித்தோமேடா. நீ செய்யும் குறும்பைக் கண்டு ரசித்தோமேடா. கோபத்தில் நம்ம அப்பா உனையடிக்க வந்தால் ஒரு துரும்பும் படாமல் நான் வாங்கி கொண்டேனடா. எங்களின் விடியல் நீதான் என்று என் சின்னங்கால் இடுக்கி உன் பிஞ்சு உடல் கிடத்தி உன்னை குளிப்பாட்டி பூச்சூடி பொட்டு வைத்து உன்னை பொத்தி பொத்தி வளர்த்தோமேடா. உன் பாதம் முதலடி என் கை பிடித்து நடந்தாயேடா. உன் ஆசை நீ அறியும் முன்னே நான் ஆசைப்பட்ட என் பள்ளி படிப்பை மறந்து போய் வேலைக்கு போய் கிடைத்த காசை வைத்து உன் ஆசையை நிறைவேற்றினேனே. நீ என்னை அக்கா என்று கூப்பிடும்போது இந்த அகிலமே எந்தன் காலடியில் போல் உணர்ந்தேனே. அத்தனை திசைவழியெல்லாம் உனக்கு காட்டினேனடா. உந்தன் மழலை மொழி நான் சொல்லிக் கொடுக்க, நீ சொல்லி அதை கேட்க நான் தவமாய் தவம் இருந்தேனடா. நம்மை பெற்ற தாய் உன்னை 10 திங்கள் தான் சுமந்தாளேடா. நீ பிறப்பதற்கு முன்பே எந்தன் மனதில் உன்னை சுமந்தேனடா. எனக்கு ஒரு தம்பி வேணுமென்னு. காலங்கள் கடந்ததோ, எங்கள் தோளுக்கு மேலே நீ வளர்ந்தாயடா. எங்களின் எதிர்காலத்தின் வசந்தமே நீ என்று நம்பினோமே. உனக்கு என்ன ஆனதோ, நீ ஆளானதும் அனைத்தும் மறந்து போய் பச்சை பாசமெல்லாம் காணாமல் போனதோ. அன்பாய் வளர்ந்த போதிலும் நீ வளர்ந்த பின் ஆனென்ற கருவத்தில் நின்றாயடா. நாங்கள் பெண் பிள்ளை என்று ஒரே வார்த்தையில் எங்களை ஓரம் தள்ளினாயே. உன்னை தாங்கிய என் கைகள் காயப்பட்டு நின்றதே. உந்தன் புன்னையை கண்ட எந்தன் விழிகள் கூட கலங்கி போய் நின்றதே. மற்றவர் மூச்சு காற்று கூட படாமல் உன்னை காத்தேனே. ஆனென்ற கருவத்தால் நின்றதானோ உன் கைகள் ஓங்கினது நான் உடைந்து போனேனோ. திருமணம் முடிந்தால் திரும்பி பார்க்காதே, தூரமாய் போய்விடு என்றாயே. இது பெண்களுக்கு உரிய சாபமா? பெற்ற தாயையும் தாங்கிய தகப்பனையும் ஒட்டி பிறந்த உறவிகளையும் தூரமாய் துரத்தி விட்டு போவது கிடைத்த பெண்களுக்கே மிகப்பெரிய கிடைத்த சாபமா? ஆயினும் உனக்காய் என் அருமை தம்பியை உன்னை விட்டு தூரமாய் போகின்றேன். என் உயிரை உன் காலில் கிடைத்துவிட்டு பிணமாய் போகின்றேன். தூரமாய் உன்னை விட்டு செல்கின்றேன். நான் எங்கு போனாலும் எந்த நினைவுகள் உன்னையே சுற்றுமேடா. நீ என்ன செய்தாலும் உன் மீது கோபமே வரவில்லை. ஏனென்றால் நீ என் தம்பியேடா. பணமொன்று தேவையில்லை. எனக்கு பொக்கிஷமாய் கிடைத்த என் தம்பியே, உந்தன் பாசம் மட்டுமே போதுமடா. உனக்கு இடையூறாய் நான் இருப்பேன் என்று நினைத்தாயோ? என் தம்பியே, உந்தன் சந்தோஷம் அதுவென்றால் உனக்காய் நான் அமைதியாய் போகிறேன். உன்னை விட்டு அமைதியாய் செல்கிறேன். நான் பாடையில் போனாலும் நிம்மதியாய் இனிமேல் போகிறேன். என் அருமை தம்பியே,